ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், குட் மார்னிங். இன்றைக்கி எங்களுடைய பிரேக்ஃபாஸ்ட் வந்துட்டு இட்லி அண்ட் தக்காளி குருமா. ஸோ அதுக்காக வந்து தக்காளி குருமாவுக்கு தேவையானது எல்லாமே நான் வந்துட்டு ஆல்ரெடி கட் பண்ணி வச்சுட்டேன். தேங்காயும் வந்துட்டு திருவி ஸ்டோர் பண்ணிட்டேன். ஸோ இப்போ நம்ம வந்துட்டு தக்காளி குருமா எப்படி குயிக்காக செய்கிறோன்றது வந்துட்டு பார்க்கலாம் வாங்க. ஓகே, ஃபஸ்ட்டு நம்ம வந்துட்டு கொஞ்சம் தேங்காய் எடுத்துக்கலாம். ஒரு அரை கப் தேங்காய்னா நீங்கள் வந்துட்டு அது ஒரு 3/4 வாசி எடுத்துக்கிட்டால் போதும். கொஞ்சம் தண்ணியாக லிக்விடாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும் தக்காளி குருமா. ஸோ நான் கொஞ்சம் தேங்காய் எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சம் சோம்பு சேர்த்துக்கிறேன், கொஞ்சம் இஞ்சி சேர்த்துக்கிறேன், பூண்டு எடுத்துக்கோங்க, 2 பச்சை மிளகாய். உங்கள் கிட்டே கசகசா இருந்துச்சுன்னா நீங்கள் கசகசா சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்துட்டு கேஷ்நட் ஆட் பண்ணிக்கலாம். கேஷ்நட் எதுக்கு, கசகசா எதுக்கு சேர்க்குறாங்கன்னா ஒரு ரிச்னஸ் வந்துட்டு கொடுக்கும், உங்களுக்கு குருமாக்கு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். இது ரெண்டுமே ஆட் பண்ணணும் விருப்பம் இல்லைன்னு நீங்கள் ஆட் பண்ண தேவையில்லை. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் ஒரு க்ரீமி டேஸ்ட் கொடுக்கும். அதுக்காக தான் வந்துட்டு கசகசா ஆர் கேஷ்நட் வந்து ஆட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஸோ இதை நான் அரைச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கள், நல்லா அரைஞ்சிருச்சு. ஸோ நம்ம இப்போ வந்துட்டு குவிக்காக இதை வந்து தாளிச்சிடலாம். ஸோ குக்கரில் தான் தாளிக்க போகிறேன். ஸோ இதில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் வந்துட்டு கடலெண்ணெய் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் எந்த எண்ணெய் வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். கோகனட் ஆயில் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதில் ஒரு பட்டை சேர்த்துக்கிறேன், கொஞ்சம் லவங்கம், கொஞ்சம் கல்பசி, ஒரு பிரிஞ்சி இலை. இதில் கொஞ்சம் ஒரு வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயத்தை வந்துட்டு நல்லா வதக்கி விட்டுடுங்க. வெங்காயம் ரொம்ப வதங்கணுன்ற அவசியம் இல்லை, பிகாஸ் நம்ம இதெல்லாம் ப்ரெஷர் குக் பண்ண போகிறோம். ஸோ இதோட ஒரு தக்காளியும் சேர்த்துக்கலாம். இந்த மெயின் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வெங்காயம் எடுத்திங்கன்னா ஒரு 1.5 தக்காளியாக எடுங்க, பிகாஸ் இது தக்காளி குருமா. ஸோ இப்படி தக்காளி கொஞ்சம் கூடுதல் ஆட் பண்ணால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்குன்னு ஒரு வெங்காயத்துக்கு 2 தக்காளி ஆட் பண்ணாதீங்க, ரொம்ப புளிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ இப்போது தக்காளி ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் நான் வந்துட்டு இந்த அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா கோகனட் பேஸ்ட், இதை ஆட் பண்ணிடுறேன். அதுலேயே கொஞ்சம் தண்ணி விட்டுட்டுங்க மிக்சியில், அதையும் நான் ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம், உங்களுக்கு கன்சிஸ்டன்சிக்கு ஏற்ற மாதிரி. வந்துட்டு ஒரு 1.5 டம்ளர் தண்ணி கிட்ட விட்டுருக்கேன், 1.5லேருந்து 2 டம்ளர். இப்போ கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க, மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. இந்த வந்துட்டு மிளகாத்தூள் வந்து நான் மிஷினில் கொடுத்துட்டு மில்லில் கொடுத்து அரைக்கிறேன். ஸோ மிளகாத்தூள் அண்ட் தனியாத்தூள் ரெண்டுமே வந்துட்டு மிக்ஸ் ஆகி தான் இருக்கும். ஸோ உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க, பிகாஸ் பச்சை மிளகாவும் ஆட் பண்ணியிருக்கீங்க. ஸோ டேஸ்ட்டை பார்த்துட்டு நீங்கள் கூடுதல் குறை எப்படி ஆட் பண்ணுறீங்களோ ஆட் பண்ணிக்கோங்க. மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு இது மாதிரி கொஞ்சம் லிக்விடாக இருக்கணும், பிகாஸ் ப்ரெஷர் குக் பண்ண பிறகு ஆட்டோமேட்டிக்காக கொஞ்சம் திக்காக ஆரம்பிச்சிடும். தேங்காய் பால் அது இது எதுவுமே இல்லை, ஒரு குவிக் குருமா ஒரு 20 மினிட்ஸ் நம்மக்கிட்ட எல்லா பொருளும் இருந்தால் குவிக்காக செஞ்சிடலாம். ஸோ இதை நான் வந்துட்டு சிம்மில் வந்துட்டு ஒரு 10 மினிட்ஸ் வந்துட்டு ப்ரெஷர் குக் பண்ண போகிறேன். ஸோ நான் இதை வந்துட்டு ப்ரெஷர் குக் பண்ண போகிறேன் சிம்மில் ஒரு 10 மினிட்ஸ். ப்ரெஷர் குக் பண்ணிவிட்டு 10 மினிட்ஸ் கழிச்சு நான் உங்களுக்கு காட்டுறேன். ஓகே, ஸோ நான் வந்துட்டு இப்போ வந்துட்டு இட்லி வந்துட்டு ஊற்றி வச்சுட்டேன். ஸோ இந்த தண்ணியும் வந்துட்டு நல்லா கொதிச்சிருச்சு. பார்த்திங்கன்னா நம்ம ஏன் இப்படி வந்துட்டு பண்ணுறோன்னா இட்லி வந்துட்டு ஈக்குவலாக குக் ஆகும். ஸோ அதனால தான் வந்துட்டு ப்ரீ ஹீட் வந்துட்டு பண்ணிவிடுவோம் வாட்டரை. ஸோ இதை வந்துட்டு எப்பவுமே நான் ஹை ஃப்ளேமில் வைக்க மாட்டேன், பிகாஸ் இட்லி குக்கர் பாழாயிடும். ஸோ மீடியம் ஃப்ளேமில் ஒரு 10 மினிட்ஸ் வச்சுட்டு நான் இட்லி குக் பண்ண போகிறேன். குக் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். குக்கராக என்னுடைய பிரேக்ஃபாஸ்ட் ரெடி ஆகிடுச்சு. இட்லி அண்ட் தக்காளி குருமா பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நான் ஆல்ரெடி வந்துட்டு கொத்தமல்லி அண்ட் புதினா ரெண்டும் வந்துட்டு ஆட் பண்ணிட்டேன் இறக்கிட்டு. ரொம்ப குவிக்காக பண்ணக்கூடிய ஒரு டிஷ்ஷு. நீங்கள் வந்துட்டு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு நீங்கள் வந்துட்டு கண்டிப்பாக சொல்லுங்கள். எல்லாத்துக்கும் செட் ஆகும். சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை, இடியாப்பம் எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கும். ஒரு 20 மினிட்ஸ் செய்யக்கூடிய ஒரு குவிக்கான ஒரு குருமா, தக்காளி குருமா. நீங்கள் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு நீங்கள் வந்துட்டு சொல்லுங்கள். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்துட்டு இன்றைக்கி உங்களுக்கு வந்துட்டு ஒரு கோல்ட் காஃப் யாருக்காவது இருந்ததுன்னா அதுக்கு வந்துட்டு க்யூர் பண்ணுறதுக்கு ஒரு கஷாயம், குவிக்கான ஒரு கஷாயம் வந்துட்டு நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ இது வந்துட்டு பாட்டி வைத்தியம் சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி ஒரு வைத்தியம். இது வந்துட்டு வீட்லேயே செய்யக்கூடியது. ஸோ குயிக்காக நம்ம வந்துட்டு எப்படி பண்ணணுன்றதை பார்த்துடலாம்.
இது வந்துட்டு ஒரு 2 days குடிக்கணும். ஒரு நாளைக்கு ஒரு வாட்டி தான் குடிக்கணும். ஓகேங்களா? ஸோ நான் இப்போ வந்துட்டு எப்படி பண்ணணுன்றதை சொல்லிடுறேன். ஸோ இதில் வந்துட்டு ஒரு 2 glass ஆஃப் வாட்டர் நான் வந்துட்டு ஆட் பண்ணிடுறேன். 2 டம்ளர் தண்ணி வந்து நான் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இதுலேயே வந்துட்டு பார்த்திங்கன்னா 2 இலை சேர்த்துக்கோங்க. 2 வெத்தலை எடுத்துக்கோங்க. இதை வந்துட்டு நல்லா இப்படி பறித்து இதில் போட்டுடுங்க. 2 வெத்தலை சேர்த்துக்கோங்க. இதில் கொஞ்சம் இஞ்சியும் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 1/2 inch இஞ்சி அளவுக்கு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இது வந்து நல்லா பார்த்தீங்கன்னா 2 டம்ளர் தண்ணிக்கு வந்துட்டு 2 வெத்தலை, 1/2 inch இஞ்சி, ஒரு 4 லவங்கம் ஆட் பண்ணிக்கோங்க. 10லேருந்து ஒரு 15 மிளகு ஆட் பண்ணிக்கோங்களேன். சரிங்களா? அப்புறம் கொஞ்சம் ஜீரகம். ஸோ இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. உங்கள்கிட்ட வந்துட்டு துளசி இலை இருந்ததுன்னா அதையும் ஒரு 5 இலை வந்துட்டு நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாமே ஒரு 2 கிளாஸ் தண்ணி வந்துட்டு நல்லா கொதித்து ஒரு டம்ளர் தண்ணிக்கு வந்துட்டு சுண்டணும். நல்லா சிம்லேயே வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. அந்த கலரே உங்களுக்கு வந்துட்டு இப்போ இந்த ஒயிட் கலராக இருக்குது பார்த்தீங்கன்னா, இந்த கலரே டோட்டலாக மாறிடும். அதோடய சாறு எல்லாம் இறங்கிடும். ஓகேங்களா? ஸோ நல்லா கொதித்து நல்லா சுண்டுற அளவுக்கு நம்ம வெயிட் பண்ணலாம். நல்லா சுண்டின பிறகு நான் உங்களுக்கு வந்துட்டு காட்டுறேன். ஒரு சில பேருக்கு வந்துட்டு இமீடியட்டாக 1 dayல குடித்தா கூட உங்களுக்கு வந்துட்டு ஒரு ரிலீஃப் வந்துட்டு கிடச்சிரும். ஒரு 2 நாள் குடிங்க. இன்னைக்கு குடிச்சிங்கன்னா திருப்பி நாளைக்கு ஒரு நாள் குடிங்க, சரியாயிடும். பாருங்கள், ஆல்மோஸ்ட் வந்துட்டு நல்லா சுண்டிடுச்சு. ஸோ கலரும் நல்லா சேஞ்ச் ஆகிடுச்சு. ஸோ இப்போ இதை வந்துட்டு நல்லா ஃபில்டர் பண்ணிவிட்டு நம்ம வந்துட்டு குடிக்கலாம். இதில் வந்துட்டு உங்களுக்கு ரொம்ப ஒரு மாதிரி காட்டாக இருக்குன்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா பனங்கற்கண்டு ஆட் பண்ணலாம். லைட்டாக ஸ்வீட்னஸ்க்கு ஜஸ்ட் ஒரு பிஞ்ச் ஆஃப் பனங்கற்கண்டு ஆட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா காஞ்ச திராட்சை இருக்குது இல்லைங்களா, நார்மல் காஞ்ச திராட்சை ப்ரௌன் கலர், அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் அப்படியே குடிக்கணும்னாலும் நீங்கள் குடிக்கலாம். நான் வந்துட்டு இப்படி தான் குடிக்க போகிறேன். நான் ஃபில்லர் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ பாருங்கள், நான் வந்துட்டு ஃபுல்லாக வடிகட்டிட்டேன். ஸோ எனக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா இவ்வளோ 1/2 glass கஷாயம் தான் வந்திருக்கு. பாருங்கள் கலர் எப்படி இருக்குது. ஸோ நான் வந்து 2 glass ஊற்றினேன். எனக்கு இதில் வந்துட்டு பார்த்திங்கன்னா நல்லா சுண்டிட்டு 1/2 tumbler தான் வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி நல்ல கலர் மாறுற வரைக்கும் நீங்கள் கொதிக்க விட்டுட்டு இதை வந்துட்டு நீங்கள் வந்துட்டு ஃபில்டர் பண்ணிட்டு நீங்கள் குடிக்கணும். சரிங்களா? சூப்பர் கஷாயம். இது வந்துட்டு நீங்கள் கண்டிப்பாக கோல்டு காஃபி ஏதாச்சும் இருந்துச்சுன்னா நீங்கள் இதை வந்துட்டு குடிச்சிட்டு எனக்கு வந்துட்டு சொல்லுங்கள்.